தமிழ் காதலன் நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம யுரேகா ஃபோர்ப்ஸ் ஜாஸ் மல்டிபர்பஸ் வேக்யூம் கிளீனர் வித் சக்ஷன் அண்டு ப்ளோயர் வாங்கியிருக்கோம். எங்கேருந்து வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா பாடி சரவணா ஸ்டோரில் வாங்கியிருந்தோம். பாக்ஸை ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க, ரொம்ப நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. அந்த பாக்ஸில் எப்படி யூஸ் பண்ணணும், என்ன ஸ்பெசிஃபிகேஷன், எப்படி பயன்படுத்தணுன்ற ஒரு டெமோவுக்கான பார்கோடு, அது மட்டும் இல்லாமல் நம்ம புது ஐட்டம் தான் வாங்குகிறோன்றதுக்கான அந்த சீல் இதெல்லாம் வச்சு தான் கொடுக்குறாங்க. இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4752, 4752 ரூபா. நல்ல ஒர்த்தான ஒரு ஐட்டம் தான். அந்த சீலை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உள்ளே அந்த வேக்யூம் கிளீனருக்கு என்னென்னலாம் வேண்டுமோ அதெல்லாம் ரொம்ப அழகாக பேக் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இதை ஃபிக்ஸ் பண்ணுறது. யார்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டியதே கிடையாது. ஒரு 2 எக்ஸ்டென்ஷன் டியூப் கொடுப்பாங்க. உங்களுக்கு சைஸ் எவ்வளோக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அதோடு சேர்ந்து ஒரு ஃப்ளோர் ப்ரஷ் இருக்கும். இதை நீங்கள் இந்த சோஃபா மாதிரியான இந்த ஐட்டமில் செட் பண்ணுறதுக்கும் ஃப்ளோரில் செட் பண்ணுறதுக்கும் வேணால் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதோட ஃப்ளெக்சிபிள் ஓஸ் இருக்கும். வேக்யூம் கிளீனரில் கனெக்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ஒரு 3 to 4 ஃபீட்டில் இந்த ஃப்ளெக்சிபிள் ஓஸ் கொடுத்துருப்பாங்க. அதோட ஒரு முனையை வேக்யூம் கிளீனரில் ஃபிக்ஸ் பண்ணலாம். இன்னொரு முனையை அந்த ப்ரெஷ்ஷெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஷ்ஷில் ஒரு 3 டைப் கொடுத்துருக்காங்க. ஒன்று அந்த ஃப்ளோர் செக்ஷனுக்கு, ரெண்டாவது அந்த சோஃபா அந்த மூளை முடுக்குகளில் செட் பண்ணுறதுக்கு, மூணாவது ரொம்ப கார்னரில் இருக்கிற அந்த டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு. இது மாதிரி ஒரு 3 வகையான ப்ரெஷ்ஷை கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஒரு மினி ரோபோ மாதிரி இருக்கும். ரொம்ப அற்புதமான மாடல் இது. ஆசையாக இருக்கும் இது யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப கை கடக்கமாக வெயிட்லெஸ்ஸாக மூவ் ஆகிற வீல்ஸோடு கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி பவர் பிளக்கை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கும். எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இழுத்து பயன்படுத்திக்கலாம். 1 இயர் வாரண்டியோடு கொடுக்குறாங்க. அதனால் ஒரு நல்ல ஆப்ஷன் இது. அதுவும் குறைந்த பணத்தில் ஒரு திருப்தியான ஒரு ப்ராடக்ட்னால் அது நிச்சயமாக இந்த யுரேகா ஃபோர்ப்ஸ் ஜாஸ் மல்டி பர்பஸ் வேக்யூம் கிளீனர் வித் சக்ஷன் அண்டு ப்ளோயரு. பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அது இல்லை அந்த மேலே இருக்கிற அந்த ஹோல்ஸில் தான் நீங்கள் அந்த எக்ஸ்டென்ஷன் ஹோஸை ஃபிக்ஸ் பண்ணணும். இது ப்ளோயரை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன். அடிப்பகுதியில் இருக்கிற அந்த ஃபில்டர் பார்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அதை ப்ளோயராக பயன்படுத்திக்க முடியும். கூடவே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா இது எதற்காக வாங்குறீங்க, இதில் என்னென்ன பார்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம், அதை எப்படி அசம்பிள் பண்ணணும், எப்படி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும், இதோடைய ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் என்னென்ன, இது மாதிரி ஒரு டீட்டெயில்டு டிஸ்கிரிப்ஷனை இந்த யூசர் மேனுவலில் நீங்கள் பார்க்க முடியும். அதோட கடைசி பேஜில் உங்களுக்கு வாரண்டி கார்டை அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப முழுசாக நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களால் ஈஸியாக இதை நீங்களாக கனெக்ட் பண்ண முடியும். அது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதை ஃபிக்ஸ் பண்ணவும் முடியும். ஒன்றும் இல்லை, அந்த ஃப்ளெக்சிபிள் ஹோஸில் இந்த 2 எக்ஸ்டென்ஷன் ஹோஸை நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு
அந்த எக்ஸ்டென்ஷன் ஹோஸோட முனையில் வந்து உங்களுக்கு தேவையான ப்ரெஷ்ஷு, இந்த ஃப்ளெக்சிபிள் ஹோஸோட மறுமுனையை வந்து நீங்கள் வந்து அந்த வேக்யூம் கிளீனரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உடனே ப்ளக்கை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் மாட்டு இந்த வேக்யூம் கிளீனரை யூஸ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப நீட்டாக வந்து அதை டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணோம். அது மாதிரி வந்து இந்த செக்ஷனுக்கு பதிலாக வந்து ப்ளோயரை கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஏர் அடித்து இருக்கிற டஸ்ட்டை வெளியே அனுப்ப முடியும். நீங்களும் வந்து இதை வாங்கி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த வீடியோக்கு கேட்குற கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுக்கு என்ன டவுட்டுன்றதை மென்ஷன் பண்ணிங்கன்னா நம்ம ரிப்ளை கொடுக்குறோம். நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தமிழ் காதலன் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.